ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜிஸ் கிச்சன். நான் இப்போது சாம்பாரும் அவியலும் பண்ண போகிறேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, மாங்காய், பச்சை மிளகாய் இவ்வளவும் நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதில் வத்தல் பவுடர், குழம்பு பவுடர், சீரக பவுடர், சால்ட்டு எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிருக்கு. அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை போட்டு மூடி வச்சாச்சு. அப்புறம் இது கொதித்து ரெடியான உடனே அதில் பருப்பு வேக வச்ச துவரம் பருப்பு அதை போட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் சாம்பார் ரெடி. கொஞ்சம் தேங்காய் துருவி வச்ச தேங்காயும் போட்டிருக்கேன். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக சீக்கிரம் பண்ணியாச்சு. அப்புறம் அது ஆயில் போட்டுட்டு கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு ரெடியான ஒன்று தாளித்து கொட்டிட வேண்டியதான். அவ்வளோதான், சாம்பார் ரெடி. அதுக்கப்புறம் அவியலுக்கு கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, கேரட், வாழைக்காய், பீன்ஸ், அவரைக்காய் எல்லா காயும் கட் பண்ணி கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு அதில் எல்லா காயும் போட்டு வேக வைக்கணும். வேக வைக்கும்போது கொஞ்சம் சால்ட்டு, லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுருக்கேன். கொஞ்சம் மாங்காய் ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப புளிப்பாயிரும்னு சொல்லிட்டு ஸ்மெல்லுக்காக மாங்காய் போட்டுருக்கேன். அப்புறம் அது நல்லா வேக வச்சுட்டு இங்கே பச்சை மிளகாய், வெங்காயம், சீரகம் எல்லாத்தையும் போட்டு அதை கொஞ்சம் அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதை அந்த அவியலில் போட்டுடணும். அப்புறம் தேங்காய் ஒரு முறை தேங்காய் அதை ரெடி பண்ணி அரைக்கணும். அது காய் நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னா அதில் அந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் சீரகம்லாம் போட்டு அரைச்சதை அதில் போட்டு நல்லா ரெடி ஆகிற வர அதை போட்டு ரெடி பண்ணணும். அதை நல்லா போட்டு எல்லா இடமும் படுற மாதிரி காய் நல்லா வெந்திருக்கான் அதெல்லாம் ரெடி பண்ணி நல்லா சாட்டை பண்ணணும். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி வச்ச தேங்காய் துருவலை அதில் போடணும். அவ்வளோதான், அவியல் ரெடி ஆயிடுச்சு. குயிக்காக பண்ணிடலாம். அப்புறம் ஒரு கடாயில் ஆயில் போட்டுட்டு கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு ரெடி பண்ணி அது தாளித்து கொட்டிட வேண்டியதான். தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டணும். அவ்வளோதான், அவியல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.